ஈஸியா சிம்பிளா ஒரு சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போறோம். இந்த பொருட்கள்லாம் என்ன நம்ம இப்ப பார்த்துடலாம். நான் இங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 10 காஞ்ச மிளகாய், இது மாதிரி ஒரு பட்டை துண்டு எடுத்துருக்கேன், 2 ஏலக்காய், 3 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அப்புறமா ஆனியனை பொடி பொடி அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இங்க 8 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல நம்ம இந்த இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டை எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மசாலா பொருட்களை எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ண போறோம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம பேன்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இப்போ. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தண்ணி விட்டு சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல் கூட ரொம்ப சூப்பராக வருது. இது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் லேட்டாக நீங்கள் செக் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஸோ இப்போதைக்கு நம்ம கம்மியாகவே போடுவோம். இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த பொடியை உள்ள சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிப்போங்க. இது இப்படியே ஒரு 15 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகுங்க. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகா ஹோம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பாய்.